ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஸ்னோ ஸ்டார்ம் எங்களுக்கு. ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து லீவ் சொல்லிட்டாங்க. ஏன்னா 13 இன்ச்சஸ் வந்து ஸ்னோ. போக முடியாது. நைட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நைட் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ரோடெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. காலம்பரை தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க க்ளீனிங் எல்லாம். அதனால் வந்து ஸ்கூல்ஸு ஆஃபீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆஃபீஸ் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமு, ஸ்கூல்ஸ் எல்லாம் க்ளோஸ்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னோடய பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க. 2 ஸ்னோமேன் பண்ணி அதில் வந்து 2 ஸ்னோமேனையும் வந்து கொல்யூஷன் பண்ணணும். எந்த ஃபோர்ஸில் வந்து கொல்யூஷன் பண்ணிவிட்டு அதுலேருந்து என்ன எனர்ஜி வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சி அதை வந்து எக்ஸ்பிரிமெண்டலாக ஒரு எஸ்ஸே மாதிரி எழுதி அதை வந்து சப்மிட் பண்ணணும். அதுதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. 2 ஸ்னோமேன் பண்ணியிருக்கா. முதல்ல வந்து பண்ணுறது பார்த்திங்கன்னா இன்எலாஸ்டிக் கொல்யூஷன். இது என்னென்னா ஒரு 2 ஸ்னோமேனில் ஒரு ஸ்னோமேன் வந்து இன்னொரு ஸ்னோமேனோட போய் அப்படியே வந்து ஒட்டிக்கிறது. இப்போ அவள் இடித்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து போய் அதில் ஒட்டிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்டைரக்ட் கொல்யூஷனு. அது வந்து 2 கையிலேருந்து ஒரு கையில் வந்து மெதுவாகவும் இன்னொரு கையில் வந்து ஃபோர்ஸாகவும் தள்ளி விடும் போது என்ன எனர்ஜி கிடைக்கிறதுன்னு அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ பொட்டென்ஷியல் எனர்ஜியில் இருக்குது. இப்போ வந்து தள்ளி விட்டோன்னா அது கீழே விழுது. அது வந்து கெனடிக் எனர்ஜி ஆகிடுது.